ஹாய் பிரைஸ் லார்ட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ண வந்திருக்கேங்க. அதோட தலைப்பு என்ன தெரியுமா? குழப்பம். நம்ம லைஃப்ல நிறைய டைம் குழம்பி போயிருப்போங்க. என்ன பண்றதுன்னு தெரியாத இருக்கும். நம்ம லைஃப் எப்படி மாறும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப குழம்பி போயிருப்போம். ஒரு சின்ன ஒரு கதை சொல்றா. அது என்னதம்மா கதை? ஒரு பாஸ்டர் என்ன பண்ணாராம், போயிட்டு சரி நம்ம கிராம வழியெல்லாம் போயாச்சு, சரி காட்டுக்குள்ள போலாம், நிறைய ஜனங்க இருப்பாங்க அந்த டைம்ல, போய் அவங்க சுவிசேஷம் சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்டரும் கூட 2 பேர் போனாங்களாம். போயிட்டே இருக்கும் போது அந்த கூட 2 பேர் போனாங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப குழப்பமாயிடுச்சான். சரி பாஸ்டர் போய் கேட்கலாம், ஐயா நாங்க ரொம்ப குழப்பமா இருக்கோம், எங்களுக்கு ரிசல்ட் தேவையில்ல, சொல்யூஷன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அந்த டைம்ல அவர் பாஸ்டர் தான் சொன்னாரு, சரி தம்பி எனக்கு ரொம்ப தண்ணி தாங்க எடுக்குது, ஏதாவது ஆறு இருந்தா போய் தண்ணி எடுத்துட்டாப்பா அப்படின்னு சொல்லும் போது இவங்க போய் தண்ணி எடுக்க போயிட்டாங்களாம். தண்ணி எடுக்க போகும்போது பேசிட்டே போறாங்களாம், என்ன நம்ம லைஃப் சொல்யூஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு. தண்ணி எடுக்க போகும்போது ஒரு குதிரை வந்து அந்த ஆத்துல போய் கடகடன்னு ஓடினப்போ ஃபுல்லா கலங்கம் ஆயிடுச்சு. அந்த தண்ணி எல்லாமே தெளிவாவே இல்லையா. சரின்னு சொல்லிட்டு அந்த பாஸ்டர் போய் சொல்ல போயிட்டாங்களாம், ஐயா நாங்க போனோம், இது மாதிரி தண்ணி வந்து நல்லா இல்ல, அதனால ரிட்டர்ன் வந்துட்டோம், திருப்பி 1 hour கழிச்சு போப்பான்னாராம். அதே மாதிரிதான் இருக்கான். 2 hour கழிச்சு போப்பான்னு சொல்லும் போது அதே மாதிரி தாங்க தான். 3 hour கழிச்சு போப்பான்னு சொல்லும் போது அந்த இடம் வந்து ஆட்டோமேட்டிக்கா செட்டில் ஆயிடுச்சான். அதுக்கு அந்த போதகர் சொன்னாராம், இதுதான்ப்பா உங்க லைஃப், 6 மாதிரி கிளியரா தான் இருக்கும், நார்மலா தான் இருக்கும். யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களை குழப்பம் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அந்த டைம்ல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு திணிச்சு போய் நிப்பீங்களே, நீங்க ஆட்டோமேட்டிக்கா தேவன் சந்தையில போய் அமர்ந்துருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா செட்டில் ஆயிடும். இது பார்த்து கொண்டு இருக்க தேவ ஜனமே, கஷ்டம் இருக்கா, கண்ணீர் இருக்கா, துக்கம் இருக்கா, துயரம் இருக்கா, என் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் இல்லைன்னு சொல்லி கொண்டு இருக்கீங்களா? நீங்க போயிட்டு சர்ச்சில் ஒரு 10 நிமிஷம் அமர்ந்துருங்களேன், உங்க ப்ராப்ளம் உங்க குழப்பம் ஆட்டோமேட்டிக்கா செட்டில் ஆயிடும். விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஒரு நிமிஷம் யாரும் போயிட்டு அதுக்கு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போறேன். ஆமாங்க, இந்த சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்க ஆசீர்வாதம் பெறட்டும். God bless you, God bless you, God bless you. Bye.